வெல்கம் டு சுதாஸ் கிச்சன். இன்றைக்கி வீனஸ் வாட்டர் ஹீட்டரோட அன்பாக்சிங் வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வாட்டர் ஹீட்டரை சத்யாவில் தாங்க வாங்கினேன். இதனோட பேக்கிங் ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. தர்மாக்கோல் 2 பக்கமும் வச்சு நல்லா நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது 15 லிட்டர் வாட்டர் ஹீட்டர். இதனோட ரேட்டு உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிறேன். இது மேனுவல் கார்டு, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். பின்னாடி டூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹீட்டர் ஓப்பன் பண்ணுறோம். பேக்கிங் பிரிச்சிட்டோம்னா கீழே 2 இன்லெட்டு அவுட்லெட் 2 கனெக்ஷன் இருக்கும். இதோடு சேர்த்து அதுக்கு உண்டான டியூப் கொடுத்துருக்குறாங்க. தண்ணி உள்ளே போகிறதுக்கும் சுடுதண்ணி வெளியே வர்றதுக்குமான டியூப்பு. அதேமாரி மேனுவல் புக்கு, அந்த ஹோல்ஸ் போடுறதுக்கு மார்க் பண்ண பேப்பர், அப்புறம் ஸ்க்ரூஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க தனி பாக்கெட்டில். இது புதுசாக இப்போ புது சிஸ்டமாக டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறக்கா ஒரு புது மீட்ரு வச்சுருக்காங்க. இது பழைய வீனஸ் ஹீட்டர்லாம் இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவில் தண்ணி சூடாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிற மாதிரி ஒரு சுவிட்ச் வச்சுருக்காங்க. ரோலிங் சுவிட்ச் வச்சுருக்காங்க. அது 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 ரெடியில் இருக்குது. இதுதான் இதனுடைய ப்ரொவிஷன். இப்போ அடுத்தது ஹீட்ரு மாட்டுறது எப்படின்னு பார்ப்போம். அந்த பேப்பரில் கொடுத்துருந்த மார்க் படி ட்ரில்லிங் போட்டுட்டு அவங்க கொடுத்துருக்கிற போல்ட் அதில் ஏற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த ஹீட்டர் தூக்கி ஃபிட் பண்ணோம்னா கரெக்டாக ஃபிட் ஆகும். அதை ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அந்த 2 டியூப்பில் இன்லெட் டியூப்பை முதல்ல மாட்டணும். மாட்டி வால்வு திறந்துட்டோம்னா டேங்க் ரொம்பி தண்ணி வெளியில் வரும். ஹீட்ரு ரொம்பி கீழே வரும். அதுக்கப்புறம் இந்த டியூப் அவுட்லெட் டியூப்பை மாட்டிட்டு கீழே இருக்கிற பைப்பை திறந்து விடணும். அடுத்து இப்போ ப்ராப்பராக இன்லெட் பைப்பை உள்ளே கொடுத்து தண்ணி அவுட்லெட்டு கரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அவுட்லெட் வழியாக டேப்புக்கு வர மாதிரி கொடுத்துட்டோம். இப்போ தண்ணியை திறந்துட்டோம்னா அந்த லோடான தண்ணி கீழே வரணும். இந்த மாதிரி அந்த தண்ணி வரணும். வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக இப்போ டேங்க் இந்த ஹீட்டருக்குள்ளே டேங்க் பூரா ஃபுல்லாகிடுச்சின்னு அர்த்தம். இனிமேல் நம்ம ப்ளக்கிங் பண்ணலாம். ப்ளக்கிங் பண்ணி ஆன் பண்ணோம்னா இது மாதிரி இண்டிகேட்டர் எரியும். இண்டிகேட்டர் எரிஞ்சால் நம்ம வாட்டர் ஹீட்டர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இண்டிகேட்டர் எரிஞ்சிட்ருக்கு. இது ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். காரணம் எல்லாமே டேங்க்கில் இருக்க தண்ணி பூராமே ஃபுல்லாக கூல் வாட்டர் போயிருக்கு. டேங்க்லேயும் எதுவுமே இல்லாமல் இருந்ததுனால பச்சை தண்ணி டேங்க்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் ஏறணும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். ஃபஸ்ட் டைம் மட்டும் முறையாக ப்ளக்கிங் பண்ணியிருக்கு. இப்போ ஹீட் ஆகிட்டுருக்கு. இண்டிகேட்டரை காமிச்சிட்ருக்கு. இது இந்த தண்ணி போனால் ஃபுல் டெம்பரேச்சருக்கு ஃபுல்லாகவே ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இண்டிகேட்டர் ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிடுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாகவே ஹீட் ஆகிடுச்சு, உள்ளே இருக்க தண்ணி பூரா ஹீட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இண்டிகேட்டர் லைட் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற தண்ணி பூராமே ஃபுல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ சூடான தண்ணி கிடைக்கும். தொடவே முடியல, சரியான ஹீட்டு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஹீட்டரை 8000க்கு வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.